பொதுமக்களை கவரும் வகையில் நம்ம நாகர்கோவில் என்னும் செல்ஃபி பாயிண்டை அமைச்சர் மனோ தங்கராஜ் திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் பொதுமக்களை கவரும் வகையில் மாநகராட்சி ஆணையர் ஆசா அஜித் ஏற்பாட்டில் தனியார் பங்களிப்புடன் நம்ம நாகர்கோவில் என்னும் செல்ஃபி பாயிண்ட் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் திறக்கப்பட்ட இந்த செல்ஃபி பாயிண்டில் அதிக பேர் படம் பிடித்து மகிழ்ந்தனர். இந்நிலையில் நாகர்கோவில் மாநகராட்சியில் புதிய மேயர் பதவியேற்றதும் முதல் நிகழ்ச்சியாக இந்த செல்ஃபி பாயிண்ட் திறப்பு விழா நடத்த மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்து அதன்படி மார்ச் 4ஆம் தேதி அன்று முதல் மேயராக தேர்வு செய்யப்பட்ட மகேஷ் தலைமையில் அமைச்சர் மனோ தங்கராஜ் இந்த செல்ஃபி பாயிண்டை திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி ஆணையர் ஆசா அஜித் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து கேக் வெட்டி அமைச்சர் மனோ தங்கராஜ் அதனை மேயர் மகேஷுக்கு ஊட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். பின்னர் மேயர் மற்றும் ஆணையருடன் அமைச்சர் செல்ஃபி எடுத்துக்கொண்டார்.